ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட வந்து நிறைய பேட்ஸ் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துட்ருக்க பேர் பார்த்தீங்கன்னா, லூட்டினா ஃபிஷரு. இது பேரே வந்து 2500க்கு நம்ம தந்துட்டுருக்கோம். ஸோ யாருக்காவது வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம வந்து ஸ்க்ரீனில் நம்பர் தருவோம், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேஷ்டேக்காக பிரிச்சிருக்கோம். இப்போ நம்ம ஹேஷ்டேக் 2 பார்த்தீங்கன்னா, எல்லோ புல்லு பெய்டு இதெல்லாம் இருக்குது நம்மள்ட்ட. பர் பீஸே வந்து பார்த்தீங்கன்னா 600 தான் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து நீங்கள் வேணும்னா டிஎன்ஏ போட்டு கூட பார்த்துக்கலாம் பேர் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு 4 to 5 months அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீட் பண்ணலாம். அந்தளவுக்கு நீங்கள் ரெடி ஆயிரும். நல்லா ஃபீட் வச்சாலே போதும் இதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிங் வெரைட்டி. ரிங் வெரைட்டி, நான் ரிங்கு ரெண்டுமே நம்மள்ட்ட இருக்குது. நம்ம வந்து அடுத்ததாக வரப்போகிறது தான் நான் ரிங்கு. இது எதனால் எல்லோ புல்லுன்னு சொல்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா, லூட்டினா மாரியே இருக்கும். ஆனால் கண் மட்டும் வந்து ரெட் ஐயில் இருக்காது, பிளாக் ஐயாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இதை எல்லோ புல்லுன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஃபிஷர் பெய்டுன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா, உடம்புல டாட் டாட்டாக இருக்கும். அதனால் வந்து அது பெய்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இதை பர் பீஸே வந்து 600 தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நான் ரிங்கு, அதாவது பீச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பேஸ்டலு. இதுவும் அதேமாரி தான், எல்லோ ஃபிஷர் மாதிரியே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கண் வந்து ரெட் ஐயாக இருக்காது. ஸோ அது வந்து எல்லோ பேஸ்டல்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் 600 தான் நம்ம போட்டிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ யாருக்காவது வேணுனாலும் நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் அவைலபிள். டிரான்ஸ்போர்ட் பைசா வந்து நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ திருச்சிக்குள்ளே இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்து நேரில் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹேஷ்டேக் 4 இது பார்த்திங்கன்னா க்ரீன் ஃபிஷரும் ஃபிஷர் பெய்டும் இருக்குது. இது நல்ல மார்க்கிங் உள்ள ஃபிஷர் பெய்டு. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா பீஸ் 600 தான் போட்டிருக்கேன். இது வந்து 1200 போட்டிருக்கோம் 2 பீஸு. ஸோ யாருக்காவது வேணாலும் நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செமி அடல்ட் ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் டிஎன்ஏ போட்டு பார்த்தாலும் பேர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் 5, அதாவது பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃபிஷரில் 3 பீஸ் இருக்கும். ஒன்று மட்டும் சேபிள், வெயிட் சேபிளில் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பேராகவே இருக்குது 4மே. இது 4மே பார்த்தீங்கன்னா அடல்ட்டு. நீங்கள் ப்ரீட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உடனே ப்ரீட் ஆகிரும். ஸோ நீங்கள் இதுக்கெல்லாம் டிஎன்ஏ போகணுன்னு அவசியம் கிடையாது. 4மே வந்து பேராகவே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சன்கனூர் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு தான் இருக்குது நம்மக்கிட்ட. அது பார்த்தீங்கன்னா சன்கனூரும் இருக்குது, ஸ்மால் சைஸ் கனூரும் இருக்குது. இது வந்து பீஸு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 4500 வரும். ஸ்மால் சைஸ் கனூர் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரேட்டு. ஸோ யாருக்காவது வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. இதுவும் ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் அவைலபிள். ஸோ யாருக்காவது வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் சிக்குன்றதுனால இந்த ரேட்டு. இது வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்குன்றதுனால உங்களுக்கு இந்த ரேட்டு வருது. செல்ஃப் ஃபீட் எடுக்கிறதெல்லாம் டிஃப்ரெண்ட் ஆகும் ரேட்டு. நம்மள்ட்ட செல்ஃப் ஃபீட் எடுக்கிறதும் இருக்குது. ஸோ யாராவது கேட்டிங்கனாலும் அதுவும் நம்ம வீடியோ அனுப்பிச்சி விடுவோம். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருவோம், ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருவோம். ஸோ யாருக்காவது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா கிரே பேரட் இருக்குது. கிரே பேரட் வந்து ஒரு 55 days ஆயிடுச்சு. இப்போ செல்ஃப் ஃபீடே எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதுவும் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கிரே பேரட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ரேட்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் கிரே பேரட்டோட ரேட் நம்ம வந்து சொல்லலை. ஸோ யாருக்காவது வேணும் டீட்டெயில் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து கிரே பேரட்டோட இப்போ இன்றைக்கி உண்டான ப்ரைஸ் வந்து சொல்லிடுவோம். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. நம்ம வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாருக்காவது வேணுனாலும் நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் பைசா பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ.